Hi guys, நான் ஜான் பேசுகிறேன். ஆக்சுவலாக ஜானி ஃபிஷிங் டேக்கிள் நம்மள் தான். நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இப்போ பிரதர் இன்றைக்கி நம்ம ஷாப் தான் ஃபுல்லாக கவர் பண்ணது வந்திருக்காங்க. ஃபிஷிங் டைம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மார்ட்டின் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஃபிஷிங் ராட் அன்பாக்சிங் வீடியோ பண்ண போகிறாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு தேவையான ஃபிஷிங் அக்சசரிஸ்லாம் எங்கே வாங்குகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். நண்பர்கள் நிறைய பேர் ஃபிஷிங் அக்சசரிஸ்லாம் எங்கே வாங்குறீங்க அப்படின்னு கமெண்டில் கேட்டிருந்தீங்க. அதுக்கான பதில் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். இந்த வீடியோவை பாருங்கள், பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரிக்கும்போது கேர்ஃபுல்லாக பிரிக்கணும். நல்லா பேக் பண்ணியிருக்காங்க, டேமேஜ் ஆகாது. ஜானி ஃபிஷிங் டேக்கிலேருந்து நமக்கு ஸ்பைடர் பை கார்ப் செட் ஒன்று ஃப்ரீயாக சென்ட் பண்ணியிருக்காங்க. இதோடைய குவாலிட்டி பார்த்திங்கன்னா உண்மையிலே சூப்பராக இருக்கும். நாங்கள் நம்ம சேனல்லே ஏற்கனவே இந்த ஸ்பைடர் செட்டை யூஸ் பண்ணி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அது இந்த ஹூக் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை போய் பாருங்கள். இருக்குது நல்லா கலர்களாக பார்த்தா ஒரே கலராக தான் கொடுத்துக்கிறாங்க. 3 ராடு வாங்கியிருக்கோம் இப்போ நம்ம சேனலுக்கு. இதை வச்சு நிறைய வீடியோ போடலாம், நிறைய அட்வென்ச்சர் பண்ணலாம். பாருங்கள், 3 ராடு வாங்கியிருக்கோம். எல்லாம் ஒரே கலராக இருக்குது. நம்ம ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணுற கடை நேம் பார்த்தீங்கன்னா ஜானி ஃபிஷிங் டேக்கிள். இது சென்னை அம்பத்தூரில் இருக்குங்க. அவங்களுடைய லொக்கேஷனை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அது இல்லாமல் அவங்க வாட்ஸ்அப் நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு கேட் லாக் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதில் ஃபிஷிங் சம்மந்தமான அக்சசரிஸ் நிறைய போட்டிருப்பாங்க. அதோடைய ரேட்டும் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் நீங்கள் லைவாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எடுத்துலாம், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ராடு பார்க்குறதுக்கு வெயிட்டாக இருக்குது. ப்ரீமியம் மாடல். ஆக்சுவலாக அது ப்ரீமியம் சீரீஸ் கைஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒக்குமா அசாக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ளெக்சிபிளான ராட். ஸோ நம்ம ஷாப் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் ராக்கி சினிமாவுக்கு நெக்ஸ்ட்டில் இருக்குது. ஸோ அதோட ஓவர்வியூ ஃபுல்லாகவே பிரதர் காமிப்பாங்க. நம்ம ஷாப் வந்து ஸ்பெஷலி எல்லா மல்டி பிராண்ட் டேக்லிஸ் தான் இருக்கும். ராட் ரீல்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா பிராண்ட்ஸுமே நம்மக்கிட்ட எப்பயுமே அவைலபிளாக இருக்கும். ஃப்ரெஷ் வாட்டர் அண்ட் சீ ஃபிஷிங் எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட எப்பயுமே எல்லா திங்ஸுமே ஸ்டாக் இருக்கும். ஸோ ஷாப்போட ஓவர்வியூ இப்போ ஃபுல்லாக காமிப்பாங்க, பாருங்கள் எல்லாத்தையும். ஹாய் கைஸ், வாங்க ஃபர்ஸ்ட் ரீல்ஸ் பார்க்கலாம். ரீல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஷிமானோ, டைவா, தென் லுக்கானா இருக்குது. நிறையா பிராண்ட்ஸ் இருக்கும் நம்மக்கிட்ட. பைனியர், ஒக்குமா, நிறையா பிராண்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நம்மக்கிட்ட இருக்க மாடல்ஸ்லாம் மேலே ஓவி பாருங்கள். தென் ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு என்னென்ன மாடல்ஸ் வேணும் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பாங்க. நம்மக்கிட்ட என்ன ஸ்டாக் இருக்குன்னு உங்களுக்கு அதில் அப்டேட் பண்ணிக்கிட்டே வருவோம். ஸோ மேலே ரீல்ஸ் பாருங்கள். கைஸ், நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாப்பப் பால்ஸ் வந்து கட்டி ரெடிமேடாகவே உங்களுக்கு வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 டைப் இருக்குது நம்மக்கிட்ட. இந்த மாதிரி இசிமா ஹூக்ஸ் யூஸ் பண்ணி இருக்கும். தென் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கர்வ் ஷாங்க் ஹூக்ஸ்லேயும் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது எப்பயுமே. இது வந்து கர்வ் ஷாங்க் ஹூக்ஸ். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எப்பயுமே ஸ்டாக்ஸ் இருக்கும். வேரியஸ் கலர்ஸ் இருக்கும். இதில் பார்த்துக்கோங்க, கலர்ஸ் அண்ட் சைஸஸ் எல்லாமே இதில் இருக்கும். கைஸ், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஹார்ட் யூஸ். ஸோ சீ ஃபிஷிங் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்லா டைப் ஆஃப் ஹார்ட் யூஸ் தான் இருக்கும். டீப் டைவர், டாப் வாட்டர் எல்லாமே மிட் ரேஞ்சில் வர மாதிரி மினோஸ்லேருந்து எல்லாமே நம்மக்கிட்ட வந்து கலெக்ஷன் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு சைனா லூர்ஸ் இதுவும் இருக்கும் நம்மக்கிட்ட. தென் பிராண்டட் லூர்ஸும் நம்மக்கிட்ட எல்லாமே அவைலபிளாக இருக்கும். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறவங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாப் வாட்டர் பாப்பர்ஸ். சீ ஃபிஷிங்க்கு இந்த மாதிரி டாப் வாட்டர் பாப்பர் நம்மக்கிட்ட இருக்கும். தென் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மினோஸ் நம்மக்கிட்ட நிறைய அவைலபிளாக இருக்குது. தென் ஜிடி ஐஸ்கிரீம்ஸ் மாதிரி இந்த மாதிரி ஜிடி ஐஸ்கிரீம்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். தென் ஃப்ரெஷ் வாட்டரில் பிடிக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வார்ம்ஸு நிறைய பேர் இந்த மாதிரி மண்புழுவெலாம் போட்டு பிடிப்பீங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிலிக்கான்லேயே வந்துருக்கு. ஸோ இதை நீங்கள் லைட்டாக ஹூக்கில் செட் பண்ணிவிட்டு லைட்டாக நீங்கள் ஷேக் கொடுத்து ஆக்ஷன் கொடுத்தா போதும், சேம் ரியல் வார்ம் மாதிரியே உங்களுக்கு ஆக்ஷன் கிடைக்கும். ஸோ அந்த வார்ம்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எப்பயுமே ஸ்டாக் கிடைக்கும். கைஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் வாட்டருக்கு ஃப்ராக் லூர்ஸு. ஃப்ராக் லூஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் 150லேருந்தே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி 150 ஃப்ராக்லேருந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும்.
இந்த ஃப்ராக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 150ல் ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு 180 அந்த ரேஞ்ச்லேருந்து நம்மக்கிட்ட ஃப்ராக்ஸ் இருக்குது. பார்க்கலாம் நீங்கள் 180 200 இந்த ரேஞ்சில் இருக்கும். இந்த ஃப்ராக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் உங்களுக்கு ஒரு 200 வரும். தென் இந்த மாதிரி ஃப்ராக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 180 ருபீஸ் தான் வரும். இல்லை 180 ருபீஸ் ஃப்ராக்ஸ். தென் இந்த மாதிரி ஃப்ராக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப பாப்புலராக போயிட்டு இருக்க ஃப்ராக்ஸ். பின்னாடி உங்களுக்கு ஸ்பின்னர் வச்சு இந்த ஃப்ராக்ஸ்லாம் அரௌண்ட் 180 200 ருபீஸ்லேயே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ஸ்பின்னர் வச்ச மாடலில் நம்மளுக்கு லுக்கானா பிராண்டு மொரிசோலேருந்து எல்லா பிராண்ட்ஸுமே அவைலபிளாக இருக்கும். தென் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மேனோஃபன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பாப்பிங்காக இருக்கும், நார்மல் ஆக்ஷனும் 2 ஆக்ஷனில் இருக்க ஃப்ராக் லூஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். தென் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராகில் வந்து காம்போவாக வேணுன்றவங்களுக்கு ஃபுல் செட்டாக 5 பீஸ் வரும். வித் பாக்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 500 ருபீஸ் தான் வரும். அது 5 ஃப்ராகு வித் பாக்ஸோட உங்களுக்கு 500 ருபீஸ். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். மோஸ்ட்லி எல்லாம் என்னென்ன தேவையோ டெர்மினல் டேக்கிள்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட இருந்து இருக்கும். ஹூக்ஸ்லேருந்து எல்லாமே இருக்கும். இதை பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஓன் பிராண்ட் ஸ்னாப்ஸு. தென் மேலே பார்த்தீங்கன்னா சிவில்ஸ் இருக்கும். 2-வே சிவில் 3-வே சிவில் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். அண்ட் ஜிக்ஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு மோஸ்ட்லி சீக்கு இந்த மாதிரி ஜிக்ஸ் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜிக்ஸ் தான், லுக்கானா ஜிக்ஸ். அண்ட் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் டீப்பர் ஜிக்ஸ் இருக்குது, சைனா ஜிக்ஸ் இருக்குது, எல்லா டைப் ஆஃப் ஜிக்ஸும் இருக்கும். ஸோ நார்மலாக வர ஜிக்கு ஹூக்ஸ் அசிஸ்ட் ஹூக் முதல் கொண்டு நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கும். இப்போ இந்த ஜிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹூக்ஸ் இல்லாமல் இருக்கும், அசிஸ்ட் ஹூக்ஸ். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்ட் ஹூக்ஸ் முதல் கொண்டு நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்கும். அதே பிரைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 300 மீட்டர்ஸ்லேயும் கிடைக்கும். ஸோ பெரிய பெரிய ரீல் வச்சுருக்கவங்க எனக்கு ஒரே ஸ்டேஜில் ஃபுல்லாக ஸ்பூல் பண்ணுன்றவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணலாம். அதில் உங்களுக்கு காஸ்ட் வைஸ் நீங்களும் எடுத்துக்கலாம். லுக்கானாவில் 4Xல போனீங்கன்னா உங்களுக்கு அரௌண்ட் 950 அந்த மாதிரி வரும் 300 மீட்டர்ஸ். ப்ரோபீல் ரோஸில் போகிறீங்கன்னா உங்களுக்கு 650 அந்த மாதிரி வரும் 300 மீட்டர்ஸ். இது ரெண்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். ஒரு ஸ்ட்ரெச்சாக 300 மீட்டர்ஸ் ஏற்றணுன்றவங்களுக்கு இதை எடுத்துக்கலாம். ஸோ நம்ம சீராக் பிராண்டில் போனீங்கன்னா உங்களுக்கு 10 பீசஸ் வரும். 1000 மீட்டர்ஸ் ஏற்றணுன்றவங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஸ்ட்ரெச்சு 1000 மீட்டர்ஸ் கூட நிறைய பேருக்கு வேணுன்றவங்களுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். 1000 மீட்டர்ஸ் கூட நம்மளால் வந்து ப்ரொவைட் பண்ண முடியும். கைஸ் ஆல் ஓவராக இப்போ வந்து பார்த்துருப்பீங்க வீடியோவில் என்னென்ன திங்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னும் நிறையா திங்ஸ் இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும்னா நம்ம கேட்டலாகில் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன் ஆர்டர்ஸும் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் உட்காந்த இடத்துலேருந்து இருந்த இடத்துலேருந்தே உங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணி நம்ம கிட்டேருந்து வாங்க முடியும். தமிழ்நாடுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 1 டே டெலிவரி நம்ம கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் டேவே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து டெலிவரி வந்துடும். ஸோ ஆன்லைன் ஆர்டர் பண்ணி கூட நீங்கள் நெக்ஸ்ட் டேவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான டேக்கிள்ஸ் வந்து உங்களால் வாங்கிக்க முடியும். ஸோ ப்ரைஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் ரீசனபுளான ப்ரைஸ், பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் கேட்டலாக்லேயே பாருங்கள். மற்றவங்க கூட பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக சீப்பான ப்ரைஸ், பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுக்குறோம். தேங்க்யூ கைஸ். இவ்வளோ நேரம் பொறுமையாக உட்காந்து இது ஃபுல்லாக பார்த்து